ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டிய ஸ்டோர் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றத இன்னொரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்கலாம் வாங்க. இங்கே அவங்களுடைய அம்மா அப்பா கிட்ட கார்த்திகேயன் வீட்டுக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க. அம்மா, எதுக்குமா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லைம்மான்றாங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லவம்மா அரிசின்றாங்க. அப்படிப்பட்ட பொண்ணை வந்து வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டீங்களேம்மான்றாங்க. டேய், உனக்கு எதுவும் தெரியாது, நீ சைலண்டாக இருந்தாங்க. அம்மா, நீங்கள் தம்மா ரொம்ப ரொம்ப பெரிய தப்பான ஒரு காரியத்தை பண்ணிட்டீங்கன்றாங்க. அரிசியோடைய இதவே நீங்கள் ரொம்பவே இது பண்ணிட்டீங்கம்மான்றாங்க. அரிசி எந்த அளவுக்கு நல்ல பொண்ணு தெரியுமா? ஆனால் அவளோட இதை புரிஞ்சுக்காம அவளை நீங்கள் ரொம்பவே காயப்படுத்திட்டீங்கன்றாங்க. இன்னொரு டைம் அவங்க மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சு எப்படிம்மா உங்ககிட்ட போய் நீ நிற்பேன்றாங்க. ஏம்மா இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இல்லை அது வந்துன்றாங்க, என்ன வந்து போய் இங்கே பாரு, சும்மா தேவையில்லாமல் இந்த மாதிரி பேச வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வர்றா, அந்த பொண்ணு உங்களுக்கு வேண்டாம், வேற ஒரு பொண்ணு நாங்கள் பார்க்குறோம்மா. என்னால் அரிசியை விட்டுட்டு வேற ஒருத்தர் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுமான்றாங்க. எனக்கு ஏற்ற பொண்ணு அரிசி தான், நான் அவ்வளோதான் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்க போறேன். சும்மா தேவையில்லாம வந்து அது வேண்டாம் இது வேண்டாம்னாலும் நீ சொல்லிட்டு இருக்காதுன்றாங்க. டேய் அம்மா, இவ்வளோ சொல்கிறேன் இல்லை, நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டோமான்னு கார்த்திக் கோவத்தோட ரூமுக்கு போயிடுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. தேங்க்யூ.